வணக்கம். நாம் எல்லாரும் தெளிவாக இருக்கணும். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் இன்று வாசிச்சிருந்தார். அதில் மலையக பெருந்தோட்ட மக்களுக்காக 1750 ரூபாய் எப்படி அதிகரிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் தெளிவூட்டி இருந்தார். 200 ரூபாய் கம்பெனிகளால் அதிகரிக்கப்பட்டு, ஒரு நாள் ஊக்கத்தொகையாக அரசாங்கத்தினால் 200 ரூபாய் அதிகரிக்கப்பட்டு, இதுவரை காலமும் கொடுக்கப்பட்ட 1350 ரூபாவையும் சேர்த்து மொத்தமாக 1750 ரூபாய் ஒரு நாள் சம்பளமாக பெருந்தோட்ட தொழிலாளிகளுக்கு வழங்கப்பட இருக்கிறதாக சொல்லியிருக்கு. தொடர்ந்து 25 நாட்களுக்கு மேலாக வேலை செஞ்சால் ஊக்கத்தொகையாக மாதம் 10,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் அவர் சொல்லியிருக்கிறார். நாம் தெளிவாக இருக்கணும். 1 கிலோ டீ மாவினுடைய விலை இன்று 3000 ரூபாவை அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சொல்லாமல் கொள்ளாமல் பொருள்களினுடைய விலை அதிகரிக்கப்பட்டு கொண்டே போகிறது. அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு சம்பளம் இங்கே அதிகரிக்கப்படுகிறதா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். 150 ஆண்டுகளுக்கு குத்தகை கொடுக்கப்பட்ட பெருந்தோட்டங்கள் 2042ஆம் ஆண்டோடு குத்தகை காலம் முடிவடைகிறது. அடிப்படை வேதனத்தை அதிகரிக்கிறதுக்காக எத்தனை தடவைகள் போராட வேண்டி இருக்கிறது. அப்படி போராடியும் வெறும் 200 ரூபாய் மட்டுமே கம்பெனிகளால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கவலையான ஒரு விஷயம். நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் கூட. கவனிக்கப்படாத, ஒழுங்காக நிர்வகிக்கப்படாத கம்பெனிகளை மீள பெறப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு 1 கிலோ தேயிலையினுடைய சந்தை விலை உலகத்தரத்தில் லட்சத்தை தாண்டி கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் அதிகமாக போராடி ஒவ்வொரு தடவையும் 100 ரூபாயும் 200 ரூபாயும் சம்பளமாக அதிகரித்து கொண்டிருக்கிறோம். ஸோ எத்தனை காலத்திற்கு தான் இந்த அவலம் மலையக மக்களுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியல. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. වතුකම් කරුවන්ට ඔවුන්ගේ සේවයට සරිලන සාධාරණ දෛනික වේතනයක් හිමි වී යන අප රජයේ ස්ථාවරය. අපි ඒකට සටන් කරලා දෙන ඉවිනි. දැනට ගෙවුණු ලබන දෛනික අවම වැටුප වන රුපියල් 1350 2020 ජනවාරි මාස සිට 1550 දක්වා වැඩි කිරීමට යෝජනා කරනවා. නතර වෙන්නේ නැතම. එතකොට 1350 1550ක් ලෙස වැටුපක් ලැබෙනවා. තවද රුපියල් 1550ක වැටුපට අමතරව රජය විසින් පැමිණීමේ දෛනික දිරි දීමනාවක් ලෙස රුපියල් 200ක් ගෙවීමට යෝජනා කරනවා. සමාගමේ 1550ක් දෙනවා. රජයෙන් 200ක් දෙනවා. 1750ක වැටුපක් ලැබෙනවා. සමාගම පළවෙනි 200 සමාගම. ඒකද 1350 වැටුප 1750 දක්වා වැඩි වෙනවා. සමාගම විසින් 200ක් ලබා දෙනවා. රජය විසින් 200ක් ලබා දෙනවා. අපේ රජයේ පැමිණීමේ දිරි දීමනාව. මොකද ඒගොල්ලෝ එන්න ඕන. ඒක දවස් 25ම આવොත් මාසෙකට රුපියල් 10000ක වැටුප් වැඩිවීමක් උන්ට ලැබෙනවා. දීමනාව වැඩිවීමක් ලැබෙනවා. ඒක සාධාරණයි. හැබැයි අපිට ප්‍රශ්නයක් තියෙනවා. අපේ මේ වතු සමාගම් අවුරුදු 150ක් විතර පැරණි. අවුරුදු 150ක් ගිහිල්ලා රජයට දීමනාවක් දීලා සේවකයන් නඩත්තු කරන්න වෙලා තිබෙනවා නම් ඒ වතු සමාගම් ගැන අපි නැවත හිතන්න ඕන. මේ සමාගම් වල සියලු ගිවිසුම් 2042 දී අවසන් වීමට නියමිතව තිබෙනවා. සමහර වතු සමාගම් ඉතා හොඳින් කරන බව අපි දන්නවා. හැබැයි සමහර වතු සමාගම් නිසි පරිදි නඩත්තු කරන්නේ නැතුව, පොහොර යොදවන්නේ නැතුව කරන බව අපි දන්නවා. ඒ නිසා අපි කරන්නේ මොකද්ද? මෙයා අපිට තියෙන ඉතා සීමිත භූමි ප්‍රමාණය. ඒ භූමි ප්‍රමාණය තමයි මේ තේව ගවසඳ යට කරලා තිබෙන්නේ. ඒ භූමිය පුද්ගලික අයිතියක් නෙවෙයි, ජාතික අයිතියක්. ඒ භූමි නිසි පරිදි කළමනාකරණය කරලා, පොහොර යොදවලා, නඩත්තු කරලා වගාව ඉදිරියට ගෙන්නේ නැත්නම් ඒවා පවරා ගැනීමට කටයුතු කරනවා.